இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் உள்ள பறவைகள் சரணாலயம் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேட்டாங்குடி பறவைகள் சரணாலயம். இது எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. 1977 இந்த பறவைகள் சரணாலயம் அறிவிக்கப்பட்டது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழவேற்காடு பறவைகள் சரணாலயம். இது 1980 அறிவிக்கப்பட்டது. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்து மூணாவதா கரிக்கிளி பறவைகள் சரணாலயம். இது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இது 1989 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து நாலாவதா சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இது 1989 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து அஞ்சாவது கஞ்சிரான்குளம் பறவைகள் சரணாலயம். இது 1989 அறிவிக்கப்பட்டது. இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. ஆறாவதா கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம். இது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இது 1994 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து ஏழாவது வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. 1997 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து எட்டாவது பேடந்தங்கல் பறவைகள் சரணாலயம். இது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. 1998 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது உதய மாத்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம். இது பார்த்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. 1998 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. பத்தாவது மேல செல்வனூர் பறவைகள் சரணாலயம். இது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. 1998 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து 11வது வடுவூர் பறவைகள் சரணாலயம். இது பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. 1999 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து 12வது கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். இது பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இருக்குது. 2000 ஆண்டு பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. 13வது தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம். இது பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. 2010 ஆண்டு பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து 14வது சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் இருக்குது. இதுவும் 2012 ஆண்டு பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து 15வது ஊசூடு ஏரி பறவைகள் சரணாலயம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. 2015 ஆண்டு பறவைகள் சரணாலயமாக இது அறிவிக்கப்பட்டது. அடுத்து 16வது கழுவேலி பறவைகள் சரணாலயம். இது ரீசெண்டாக பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2021. இது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் கடைசியாக 17வது அறிவிக்கப்பட்ட பறவைகள் சரணாலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நஞ்சராயன்குளம். இது எந்த மாவட்டத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. இது லாஸ்ட் இயர் அதாவது 2022 பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது.